இந்த வீடியோவில் 10 நிமிஷத்தில் டீ கடை கீரை வடை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன அரைச்சி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். 4லேருந்து 5 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இது கூட 2 பல் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு தோல் உரிக்க வேண்டாம். இது கூட சின்ன துண்டு அளவுக்கு பெருங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது ஓரளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சதுக்கப்புறமா நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பை ஒரு 200 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா ஊற வச்சுருக்கேன். ஒரு 3 மணி நேரம் ஊறினா போதும். இப்போ இது கூட சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். பருப்பு ரொம்ப அரைஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு நல்லா இருக்காது. ஒரு 80% அளவுக்கு அரைச்சா போதும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ இது கூடவே மிச்சம் இருக்கிற நம்ம கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம அரைச்ச விழுதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். ஸோ தண்ணி சேர்க்காமல் இந்த மாதிரி கொரப்பாக இருக்கணும். ஒன்றும் பாதியமாக இருந்துச்சுன்னா வடை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா நல்லா ஃபைனாக சாப் பண்ணிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் வெங்காயம் பொரிஞ்சு வரும்போது நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது கூட 1 கப் அளவுக்கு சிறுகீரை எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அரைஞ்சு இது கூட சேர்த்துக்கோங்க. சிறுகீரையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நார்மலாகவே நம்ம கீரை சாப்பிடும்போது ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோங்க. எண்ணெய் நல்லா காய வச்சுருக்கேன் கடாயில். சிம்மில் வச்சதுக்கப்புறமா நம்ம உருண்டையை இந்த மாதிரி தட்டிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இந்த சலசலப்பு அடங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்தால் போதும். சிறுகீரையில் நம்ம வழக்கமாக பொரியல், பருப்பு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி வடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கால்சியம், விட்டமின் A, B, C இது எல்லாமே நிறைஞ்சிருக்குது. அயன் சத்து அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குட்டீஸ்க்கு இதில் கீரை சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதே தெரியாது. ஸோ கண்டிப்பாக இது மாதிரி எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட்ஸில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். சட்டுன்னு ஒரு 10 மினிட்ஸில் இந்த மாதிரி ஒரு கீரை வடையும் டீ கூட சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஸோ மச்.